கிழங்கு வகையிலேயே சுவை மிகுந்த சட்னினா அது முள்ளங்கி சட்னி தான். கடலப்பருப்பு வரமிளகா வறுத்து முள்ளங்கியை வணக்கி புளி ஊத்தி கொதிக்க வச்சு உரல்ல முள்ளங்கி சட்னி ஆட்டினா அவ்வளவு அருமையா இருக்கும். அதை இட்லி கூட சேர்த்து சாப்பிட்டா அப்படி இருக்கும். முள்ளங்கி சட்னிக்காக நாங்க 5 முள்ளங்கியை பயன்படுத்திக்கிட்டோம். இப்ப முள்ளங்கி சட்னிக்கு தேவையான மசாலா பொருட்களை பார்த்திடலாம். மிளகு சீரகம், சின்ன வெங்காயம், அரை மூடி தேங்காய், 4 தக்காளி, 2 பூண்டு, இஞ்சி, 10 வரமிளகாய், 3 பச்சை மிளகாய், 50 கிராம் கடலப்பருப்பு, 50 கிராம் புளி. இப்ப நம்ம எடுத்துக்கிட்ட கடலப்பருப்பை சட்டியில போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப வரமிளகாயவும் சேர்த்து நல்லா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப மிளகு சீரகத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மூணையும் நல்லா வறுத்தாச்சு. அரைக்கிறதுக்காக ஆற வச்சிடலாம். சட்டி நல்லா சூடானதும் கொஞ்சம் கடலை எண்ணெயை சேர்த்து நம்ம நறுக்கி வச்சிருக்க முள்ளங்கிய வணக்க ஆரம்பிச்சிடலாம். முள்ளங்கி ஓரளவு நல்லா வணங்கிருச்சு. இப்ப சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வணக்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை மூணையும் சேர்த்து நல்லா வணக்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப 3 பச்சை மிளகாய், துண்டு துண்டா நறுக்கி வச்சிருக்க தக்காளி ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்க ஆரம்பிச்சிடலாம். முள்ளங்கி தக்காளி எல்லாம் வணங்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை கரைச்சி முள்ளங்கி வணங்கும் போதே சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட புளி நல்லா சுண்டி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப உரல்ல சட்னி ஆட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த அரை மூடி தேங்காய், வறுத்து வச்ச வரமிளகாய், கடலப்பருப்பு இது எல்லாத்தையும் உரல்ல போட்டு நல்லா ஆட்ட ஆரம்பிச்சிடலாம். வரமிளகாய், தேங்காய் எல்லாம் ஓரளவு மஞ்சிருச்சு. இப்ப வணக்கி வச்சிருக்க முள்ளங்கியை சேர்த்து ஆட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட முள்ளங்கி, சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா மஞ்சிருச்சு. முள்ளங்கி சட்னி இப்ப தயாராயிடுச்சு. இப்ப சட்னிக்காக தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். சட்டி சூடானதும் கொஞ்சம் கடலை எண்ணெயை சேர்த்து கடுகு சேர்த்துக்கலாம். வாசனைக்காக வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சு சட்னியில சேர்த்துக்கலாம். இப்ப முள்ளங்கி சட்னி சாப்பிட்றதுக்கு தயாராயிடுச்சு.
இப்ப மல்லிப்பூ மாதிரி வெந்த இட்லியோட முள்ளங்கி சட்னி சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான்.